ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் தத் சத். நாராயணம் நமஸ்கிருதம் நரம் சேவ நரோத்தமம் தேவம் சரஸ்வதி வியாசம் ததோ ஜெயமுதிரே. நஷ்டப்பிராய சபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்தர் பவதி நைஸ்துகி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்றோம். நாராயணம் நமஸ்கிருத்தம் நரம் சேவ நரோத்தமம் பாடுறோம் இல்லையா? என்ன அர்த்தம்? ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் தெரியுமா இந்த ஸ்லோகா? நாராயணம் நமஸ்கிருத்தம் நரம் சேவ நரோத்தமம் தேவம் சரஸ்வதி வியாசம் தத்தோ ஜெயமுதிரே. இது தெரியுமா? அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் யாருக்கு? தெரியும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மீனிங் என்ன சொல்லுங்க? பகவத்கீதை சாரி, பாகவதம் படிப்பதற்கு முன்னாடி நம்ம பகவான் நாராயணரையும் இது மாமனிதரான நரநாராயணரையும் கல்விக்கு அதிபதியாகிய சரஸ்வதி தேவியையும் வியாச தேவரையும் வணங்கணும். ஹரிபோல். எக்ஸலண்ட். சோ இது ஏன் சொல்றேன்னா, நம்ம இந்த பிரேயர்ஸ் ஐ திங்க் லிட்டரலி எல்லாரும் சொல்லுவாங்க. நீங்கெல்லாம் இன்ஃபேக்ட் 3 வேளை மேல அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு நாளுக்கு. ஸோ பேசிக்லி ஒரு நாளுக்கு 3 தடவை கேட்குறீங்க அட்லீஸ்ட். ஸோ ஸ்ரீ நாராயணம் நமஸ்கிருதம், நாராயணனான சுப்ரீம் பர்சனாலிட்டி காட் ஆன நாராயணனுக்கு வணக்கங்கள். நரம் செய்வ நரோத்தமம், பெஸ்ட் ஆஃப் நராஸ், ரைட்? நரநாராயண ரிஷிகள் யாரு நரநாராயண ரிஷிகள்? யார் அவங்க? பகவான் கிருஷ்ணர். நரன் நரன்கிறவன் கெட்டவன். பகவான் நாராயணன் பகவான். நாராயணன் பகவான் கிருஷ்ணர். அர்ஜுனன். அர்ஜுனர். 2 பேருமே நரநாராயணன் என்றவங்க கிருஷ்ணர் அண்ட் அர்ஜுனர் நம்ம பாக்குறோம் துவாபர யுகத்துல வந்தாங்கன்னு. பட் அதுக்கு முன்னாடியே நரநாராயணா இருந்து இந்த நாராயணனா பத்ரி நாராயணான்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா பத்ரிகா ஆசிரமத்துல இவங்க இருக்காங்க. சோ நரநாராயணா. அதுக்கப்புறம் தேவி சரஸ்வதி, நம்மளுக்கு தெரியும் சரஸ்வதி தெய்வங்களுக்கு கும்பிடுறோம், ஏன்னா லார்டஸ் ஆஃப் எஜுகேஷன். அப்புறம் கடைசியில யாரு கும்பிடுறோம்? வியாசரை கும்பிடுறோம். சோ இத வச்சுதான் நம்ம இன்னைக்கு ஸ்லோகா நடக்க போகுது. அப்பனா எந்த லெவலுக்கு, அதாவது நாராயணன் நரநாராயணன் ஓகே தேவர்களை கும்பிடுறோம், சரஸ்வதி டெமிகாட். அப்ப வியாசர் மனிதனா இருந்தா கும்பிட மாட்டோம். சோ வியாசர் என்னன்னா இன்கார்னேஷன் ஆஃப் த லார்ட். என்னன்னா லிட்ரரி இன்கார்னேஷன், புத்தக வடிவில் வந்தாரு கிருஷ்ணர் அப்படின்றத சொல்லுவோம். எப்படி மாதாஜி அதை எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா, நான் சொல்ல, இது கிருஷ்ணரே சொல்றாரு. என்ன சொல்றாரு அவரு? கிருஷ்ணே சேதாமோ பகதே தர்ம ஞான தீபி சாஹா கலோ நஷ்ட திரீஷ்டாமேவா புராணார் கொடியூனோதிதத. நான் கிளம்பிட்டேன். நீங்க நம்ம எல்லாம் சொல்லுவோம்ல, அச்சச்சோ கிருஷ்ணர் இருந்தாரு அர்ஜுனருக்கு ஈஸி, எனக்கு கிருஷ்ணர் முன்னாடி இருந்தா நான் இம்மீடியட்டா நல்லவன் ஆயிடுவேன்னு. நல்லவன் இருந்தா நம்ம எல்லாம் இங்க இருக்க மாட்டோம், அது வேற விஷயம். ஆனா கிருஷ்ணர் அப்போ ஒண்டி இல்ல, இப்பவும் இருக்காரு. எப்படின்னா அவரோட தாம்க்கு போன அப்புறம் என்ன ஆச்சு? தர்மம் ஞானம் ஒண்டி போயிடுச்சு இல்லையா? அப்ப என்ன புருவத்துல இருக்காருன்னா ஸ்ரீமத் பாகவதமா இருக்காரு. சோ நம்ம ஸ்ரீமத் பாகவதம் we can see அப்படின்னு. சோ அதனால அந்த ஸ்ரீமத் பாகவதம் எழுதினவர் வியாசர். சோ அதுதான் ஸ்ரீமத் பாகவதமோட ஸ்பெஷாலிட்டி. அதுதான் ஏன் இந்த பேக்ரவுண்ட் கொடுக்குறேன்னா, அது எழுதினதுக்கு காரணமா இருந்த வியாசர் அதுக்கு முன்னாடியும் புத்திசாலி இருப்பாரு. ஓவர் நைட் அப்படி டக்குன்னு புத்திசாலி இல்ல, ஃபர்ஸ்ட்ல இருந்தே இருந்தாருன்றத நம்மளுக்கு தெரியும். இது எப்படி மாதாஜி தெரியும் அப்படின்னா, இன்னைக்கு படிக்கிற ஸ்லோகத்துல தெரியும். ஹரே கிருஷ்ணா. துவாம் பர்யதான் அர்க்க இவ த்ரீலோகேம் அந்தச்சரோ வாயுர் இவாத்ம சாட்சி பராவரே பிராமணே தர்மதோ விரதை நா ஸ்நாதஸ்ய மே நியூனம் அலம் விசக்ஷ்வா. ஹரே கிருஷ்ணா. ஒரு லைன் எல்லாரும் பண்ணலாம். துவாம் பர்யதன் அர்க்க இவ த்ரிலோகீம். ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் துவாம் அப்படின்னா உன்னோட சொல்லுவோம் இல்லையா, அவர் நல்ல தன்மையோட அப்படின்னு. பர்யதான் அப்படின்னா அவரு டிராவல் பண்றாரு, எங்கெல்லாம் போறாரோ. அர்க்கா அப்படின்னா சூரியனை சொல்றாங்க. சூரியனை போல. 3 லோக்கியம் ஆனா 3 லோகம். சோ நீ என்னன்னா சூரியனை போல 3 லோகத்துல டிராவல் பண்ற, அதான் அந்த வார்த்தை. துவாம் பர்யதன் அர்க்க இவ த்ரிலோக்கியம். அந்தஸ்சரோ வாயுர் இவாத்ம சாட்சி. அந்த அப்படின்னா உள்ளன்னு அர்த்தம்.
சரக மனதை சொல்றாங்க. அந்த சரக அப்படின்னா ஹார்ட்டுக்குள்ள போயிடுறாரு அவரு. வாயுர் இவ அப்படின்னா எது எல்லா இடத்துக்கும் போகும், எது எல்லா இடத்துக்கும் போக முடியும், எதால? காற்று காற்று காற்றே போகும். காற்று, ரைட். சோ வாயுர் எல்லா இடத்துலனா காற்று போல எல்லா இடத்துக்கும் போறாரு. ஆத்ம சாட்சினா இதுக்கு ஆத்ம சாட்சி விட்னஸா இருக்காங்க. சாட்சினா உங்க எல்லாருக்குமே தெரியும், ரைட்? சாட்சினா தமிழ் வார்த்தையும் அதான். அந்தரோ வாயுர் இவாத்ம சாட்சி அந்த ஆத்ம சாட்சி பராவரே பிராமணி தர்மதோ வர்த்தை. பராவரோ பிராமணி தர்மதோ விருத்தை. பராவரே அப்படின்னா காஸ் அண்ட் எஃபெக்ட். ஒண்ணு செய்யணும்னா அதுக்கு ஒரு காஸ் இருக்கும், எஃபெக்ட் இருக்கும். அதாவது செய்பவர், செய்யப்படுவது. சோ அந்த மாதிரி, ரைட்? நான் வந்து இப்போ தண்ணி குடுக்கிறேன், சாப்பிடுறேன், ரைட்? பசிதான் காசு. எஃபெக்ட் என்னன்னா நான் மனசு தண்ணி குடிச்சா தாகம் தீருச்சு, ரைட்? சோ அதனால எல்லாத்துக்குமே ஒரு காரணமும் செயலும் இருக்கு, எக்ஸப்ட் ஃபார் கிருஷ்ணர். பிராமணி அப்படின்னா பிராமணர், அதாவது பிராமணியன்னா பிராமணர்களையும் குறிக்கும். பேசிக்லி இது வந்து ஆப்சல்யூட் ட்ரூத்ன்றதையும் குறிக்கும், ரைட்? மல்டிபிள் மீனிங்ஸ் இருக்கும். தர்மம் அப்படின்னா தர்மப்படி அப்படின்னும், ஸ்ட்ரிக்டா தர்மப்படி, ரைட்? நம்ம போகுன்னு சொல்லுவோம். அதான் விருத்தையனா நம்ம எல்லாரும் ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் எடுத்தவங்களுக்கு புரியும். இது ப்ராமிஸ் பண்றோம் இல்லையா, நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு. அத பிராமணி தர்மாத விருத்தை ஸ்நாதஸ்ய மேயினமலம் விசக்ஷ்வக பராவரே பிராமணி தர்மதோ விருத்தை. பராவரே பராவரே பிராமணி தர்மதோ விருத்தை. ஸ்நாதஸ்ய மே நியூனம் அலம் விசக்ஷ்வா. சாரி, மிட்டு வர. ஸ்நாதஸ்ய மே நியூனம் அலம் விசக்ஷ்வ. ஸ்நாதஸ்ய மேயினமலம் விசக்ஷ்வ. சோ இதுல கம்ப்ளீட்டா ஊறிட்ட நான் வந்து என்ன ஆகுது, நியூனம், அது ஏதோ ஒரு டிஃபிஷியன்சி இருக்கு. என்ன அதுன்னா விசக்ஷ, அததான் நான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, ஒரு தடவை ஃபுல்லா எல்லாரும் பண்ணலாம். எல்லாருமே சாண்ட் பண்ணுங்க, எனக்கு அப்புறம் நான் ஃபுல்லா சொல்றேன். துவாம் பரிய தன்னர்கைவா த்ரிலோகீம் அந்தரோ வாயுரிவாத்ம சாட்சி பராவரே பிராமணி தர்மதோ விருத்தை ஸ்நாதஸ்ய மே நியூனம் அலம் விசக்ஷ்வா. அந்தஸ்ரோவியோரிவாத்மசாட்சி பராவரே பிராமணி தர்மதோ விருத்தை ஸ்நாதஸ்ய மேனினம் அலம் விசக்ஷ்வா. யார பத்தி பேசிட்டு இருக்காங்க இப்போ? நாரதர். எக்ஸலன்ட். நாரதரை பத்தி பேசிக் கொண்டிருக்காரு. அதாவது அவர் வந்து 3 லோகத்துக்கும் போவாரு, அது உங்களுக்கு தெரியும். சூரியன் மாதிரி கெப்பாசிட்டி, எங்க வேணா போற கெப்பாசிட்டி. நாரதருக்கு அதை விட கெப்பாசிட்டி வச்சுக்கோங்க. இங்க ஒண்டி இல்ல, அங்க ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், மெட்டீரியல் வேர்ல்ட், ஸ்பேஸ் டிராவலர் அவர் தான். சரி, அப்போ காற்று போல மனசுக்குள்ள இருக்கிறதும் தெரியும் அப்படின்றாரு. சோ பேசிக்கலி என்ன சொல்றாரு, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்களோ இல்ல ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கிறவங்களோ நீங்க கரெக்டா வந்து மனசுக்குள்ள இருக்கிறத வந்து கெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு. இது வந்து நிறைய பேர் வந்து சைக்கட்ரிஸ்ட் மீட் பண்ணோம்னா பயப்படுவாங்க, ரைட்? எதுக்கு நான் அச்சோ நம்ம மனசுக்குள்ள இருக்கிற விஷயம்லாம் அவர் கண்டுபிடிச்சிடுவாரு அப்படின்னு. இப்போ நம்ம பிக்கெஸ்ட் சைக்கட்ரிஸ்ட் கிருஷ்ணர், ரைட்? அவர் வந்து டபக்குன்னு கண்டுபிடிச்சிடுவாரு. அதே மாதிரி டிவோட்டிஸ் ஆஃப் கிருஷ்ணாக்கும் நிறைய பொட்டன்சிஸ் இருக்கு, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ அததான் அவர் சொல்றாரு. ஸோ நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். கேர்ஃபுல்லா நம்ம இருக்கலாம், ஆனா அவர் இருக்க வேணாம். ஏன்னா அவர் ரொம்ப பியூர். எதுக்குன்னா அவர் வந்து எல்லாமே ஃபாலோ பண்றாரு. அதாவது எல்லாம் ஸ்ட்ரிக்ட் அந்த ப்ராமிஸ் படி அவர் ஒன்னொன்னும் ஃபாலோ பண்றாரு. அப்படி ஃபாலோ பண்ணி அப்படி எல்லா அவர் வந்து நீ வந்து மோட் ஆஃப் குட்னஸ், சுத்த சத்துவம். இன்ஃபேக்ட் காற்றை போல மனசுக்குள்ளேயும் நீங்க பார்க்க முடியுது, சூரியனை போல உலகத்தும் போக்க முடியுது,
கிருஷ்ணர் எப்படி பரமாத்மாவா இருக்காரோ அதுக்கு ஈக்குவல், ரைட்? அந்த பாவத்தை சொல்றாங்க, ரைட்? அதுக்குன்னு குவான்டிட்டி வைஸ் இல்ல, குவாலிட்டி வைஸ் ஈக்குவல். அதனால வந்து என்னோட தப்புகளை நீ கண்டுபிடி, ப்ளீஸ் சொல்லு. அதனால நான் வந்து இன்ஃபேக்ட் நான் தப்பானவனும் சொல்ல முடியாது, ஏன்னா நான் எல்லாமே வந்து பெர்ஃபெக்டா பண்ணிட்டு இருக்கேன். அதாவது நான் வந்து இந்த ஸ்ட்ரிக்டா டிசிப்ளின் ரிலேஷன் எடுத்துக்கிறேன், ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கேன். ஆனாலும் எனக்குள்ள இருக்கிற மிஸ்டேக்ஸோ இல்ல என்னோட டெஃபிஷியன்ஸோ, எனக்குள்ள என்ன இருக்கு அப்படின்றத நீ கட்டுப்பிடி அப்படின்னு சொல்லுங்க. யாராவது படிங்களேன், டிரான்ஸ்லேஷன் அண்ட் பர்பட். நாரத் ஹரே கிருஷ்ணா நாரதர் மாதாஜி. தோம் நான் படிக்கிறேன் மாதாஜி. பிரேமா மாதாஜி படிங்க. டிரான்ஸ்லேஷன், புஷ்ப மாதாஜி பர்பட். ஹரே கிருஷ்ணா. ஓகே துவம் மாதாஜி. துவம் மேன்மை தாங்கியவர்கள் தங்கள் தாங்கியவர்களான தாங்கள் பரியுடன் பிரயாணம் செய்யும் அர்க்க சூரியன் இவ போல் திரிலோகம் மூவுலகங்கள் அந்தச்சர அனைவருடைய இதயத்திற்குள்ளும் புக முடியும் வாயு இவ எங்கும் பரவியுள்ள சமமானவர் ஆத்ம தன்னுணர்வு பெற்ற சாட்சி பராவரே காரண விளைவு என்னும் விஷயத்தில் பிரம்மணி பகவானில் தர்மத்த ஒழுங்கு கட்டுப்பாடுகளின் கீழ் விரதத்தில் சனாதனஸ்ய வாழ்ந்துவிட்டதால் மே என்னுடைய நூனம் குறைபாடு அலம் தெளிவாக விசஷ்வ கண்டுபிடியுங்கள். மொழிபெயர்ப்பு. சூரியனைப் போல் உலகங்களில் சஞ்சரிக்கவும், காற்றைப் போல் அனைவரது மனத்திற்குள்ளும் புகுந்து சஞ்சரிக்கவும் உம்மால் முடியும். இதனால் தாங்கள் சர்வ வியாபகமுடைய பரமாத்மாவுக்கு நிகரானவீர். ஆகவே ஒழுக்க கட்டுப்பாடுகளையும் விரதங்களையும் மேற்கொண்டு நான் தெய்வீகத்தில் ஆழ்ந்திருந்த போதிலும் என்னிடம் குறை என்னவென்பதை தயவு செய்து காட்டியருள வேண்டும். பொருளுரை. பர்பட் யாராவது படிக்கிறீங்களா? கொஞ்சம் தான் மாதாஜி இருக்கு. ஒரு இது எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பர்பட் யாராவது? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பர்பட் யாராவது? ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு தான் சான்ஸ் மாதாஜி, படிங்க. படிக்கவா மாதாஜி? படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க ஜானகிராமன் பிரபு. படிங்க மாதாஜி. உறுதியான ஒழுக்க கட்டுப்பாடுகளின் கீழ் உள்ள ஆன்மீக உணர்வு, புண்ணிய செயல்கள், விக்கிரக வழிபாடு, தானம், கருணை, அகிம்சை மற்றும் சாஸ்திரங்களை கற்றல் ஆகியவை எப்பொழுதும் உதவக்கூடியவாகும். ஹரே கிருஷ்ண மதை வாழ்வோடு. வெரி கிளியர்லி என்னன்னா பயஸ் ஆக்டிவிட்டிஸ் நம்ம செய்யறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம செய்யற நல்ல ஏதாவது நம்ம ஆல்ட்ருவிசம் இங்கிலீஷ்ல சொல்லுவோம், ஹாஸ்பிட்டல் கட்டுறது, தானங்க, ஜென்ரலா எல்லா நல்ல கேட்டகரியும் அவர் பண்ணிட்டு இருக்காரு. டிடி வர்ஷிப்பும் ஃபாலோ பண்றாரு. சேரிட்டின்றது வெரி இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். இவ்வளோ சேரிட்டி படையணும் அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு. சோ அது ஒன்றும் இல்லாம சேரிட்டிலையும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, பகவத்கீதால ஞாபகம் இருக்கா? என்ன படிச்சிருக்கோம் சேரிட்டி பத்தி? தானம், சேரிட்டினா அத பத்தி என்ன படிச்சிருக்கோம்? வகை தானங்கள் படிச்சிருக்கோம் மாதாஜி. மூவகை. எக்ஸலென்ட். மூவகை, அதாவது தானம்னாலே ஒரு பெரிய விஷயம், நல்லதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா தானமும் மோட் ஆஃப் குட்னஸ்ல இருக்கு, பேஷன்ல இருக்கு, இக்னோரன்ஸ்ல இருக்குன்னு. இப்போ மோட் ஆஃப் குட்னஸ்ன்றது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, இப்போ பயஸ்லயே ரெண்டு இருக்கு, ஸ்பிரிச்சுவல் பயஸ், மெட்டீரியல் பயஸ். ஸ்பிரிச்சுவல் பயஸ்னா நம்ம வந்து கோயில் கட்டுறதுக்கு இதுக்கெல்லாம் பண்ற தானம். இது வந்து என்ன ஆகும், பக்தியில் போய் சேரும். ஒண்ணு. சரி மாதாஜி, வெறும் அதுக்குதான் பண்ணுமா? இல்ல, ஜென்ரலா பயஸ் தானங்களும் பண்ணலாம். என்ன அப்படின்னா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட்டுக்கு கொடுக்கறது, ஹாஸ்பிட்டல் கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களும் பயஸ் தானத்துல வரும். மோட் ஆஃப் பேஷன்னா எனக்கு பேர் வரணும்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க, கோயிலுக்கும் கொடுப்பாங்க, ஹாஸ்பிட்டலுக்கும் கொடுக்குறாங்க, நல்ல விஷயத்துக்கு கொடுப்பாங்க. ஆனா அந்த போர்டுல பெருசா பேர் இருக்கும், அந்த லைட்டே தெரியாது. லைட் தானம் பண்ணிட்டு திஸ் லைட் இஸ் டொனேட்டட் பைன்னு சொல்லிட்டு ஒரு கருப்பு பெயிண்ட்ல லைட்டோட 80% போயிடும். இது வந்து பாத்தீங்கன்னா தானம் இந்த மோட் ஆஃப் பேஷன், தன்னோட பேரு புகழ்கோசரம் பண்ற தானம். இதோட எஃபெக்ட் டெஃபினட்டா குறைச்சலா இருக்கும். மோட் ஆஃப் இக்னோரன்ஸ்ல அப்படின்னா தாம்சீக குணத்துல பண்ற தானம். தாம்சீக குணத்துல என்ன தானம் அப்படி பண்றாங்க அப்படின்னா, இப்போ நம்ம நிறைய தடவை நம்ம எல்லாம் அதுல பண்ணிருக்கோம். சான்ஸே இல்ல மாத்தாஜி, கண்டிப்பா பண்ணுவோம். நம்ம பஸ் ஸ்டாண்ட்லயோ இல்ல நம்ம கார் பார்க்கிங்லயோ இல்ல லைட் சிக்னல்லயோ இல்ல கோயில் வெளியில பிச்சைக்காரனுக்கோ போடுவோம். அந்த பிச்சைக்காரன் என்ன பண்ணுவான்னு தெரியாது, அவன் சிகரெட் பிடிக்கலாம், பீடி பிடிக்கலாம். அப்பனா மோட் ஆஃப் இக்னோரன்ஸ். ரைட் டைம், ரைட் பிளேஸ், ரைட் பர்சனுக்கு பண்றது கரெக்ட் சேரிட்டி. ராங்கா பண்ணா நம்ம தண்ட மோடு தப்பு அப்படின்னு. நம்ம வந்து ரூப கோஸ்வாமி சொல்லியிருக்காரு, நம்ம எந்த லெவலுக்கு தானம்
பண்ணணும் அப்படின்னு. 50% எப்படி அந்த 25 பிரிச்சிருக்காரு. 50% நம்ம ரீடைன் பண்ணுவோம். அதுல 25% நம்ம சொந்தமா ரீடைன்ஷன், ரைட்? நம்ம பர்சனல் யூஸ்க்கு அப்படின்னு, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ஃபேமிலி இதுக்கு. நெக்ஸ்ட் 25% கோயில் ரிலேட்டட் ஸ்டஃப்க்கு தானம் பண்ணணும். நெக்ஸ்ட் 25 அந்த புவர்ன்றது கூட பிரசாதம் அந்த ஃபார்ம்ல. சோ இந்த மாதிரி 25 தானம் பண்றத பத்தி அவர் பேசியிருக்காரு. நெக்ஸ்ட் இன்னொரு தானத்தை பத்தியும் இருக்கு. சோ தானத்தை பத்தி ரொம்ப கிளியர். ஸ்ரீமத் பாகவதம்ல என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம ஒரு பிராமணருக்கு தானம் பண்ணோம்னா, நான் பிராமணருக்கு தானம் பண்ணோம்னா என்ன தானம் பண்றோமோ அதுக்கு டபுள் வந்துரும் அடுத்த ஜென்மத்துல. இதுவே பார்த்தோம்னா நம்ம பர்ஃபெக்ட் பிராமணருக்கு பண்ணோம்னா அது 100 மடங்கு ஏறும் அப்படின்னு. இதுவே ஒரு வைஷ்யாக்கு, அதாவது வேதங்களை சொல்லி கொடுக்கிற வைஷ்யாக்கு தானம் பண்ணீங்கன்னா அது பல ஆயிரம் கணக்கு. சோ நீங்க பாத்தீங்கல்ல, டாடா பிர்லாலாம் அந்த மாதிரி ஏதோ தானம் பண்ணிருக்காங்க ப்ரீவியஸ் ஜென்மத்துல, அதனால அப்படியே ஆக முடியுது. சரிங்களா? சோ இதுதான் சேரிட்டியோட அர்த்தம் அப்படின்னு. நான் வயலன்ஸ்ன்றது என்ன அர்த்தம்? கெட்ட வழியில் செய். அஹிம்சை. அஹிம்சை மாதாஜி. அஹிம்சை. சோ அஹிம்சைன்னா என்ன அர்த்தம்? டிரான்ஸ்லேஷன் கேட்கலனா? யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம, யாரையும் கஷ்டப்படுத்தாம, நாமளும் அதனால கஷ்டப்படாம இருக்கணும் மாதாஜி. நம்மளையும் வெரி நைஸ்லி சொன்னாங்க. யாரையும் கஷ்டப்படுத்தாம நம்மளையும் வருத்தப்படுத்திக்காம இருக்கணும். சோ எதுக்குன்னா அப்ப நான் யாருமே கஷ்டப்படுத்த மாட்டேன், நெருப்புல நடக்கிறேன்னா அது வைலன்ஸ். ஏன்னா நம்மளுக்கும் மனசுக்குள்ள இருக்கிற பரமாத்மாக்கும் வைலன்ஸ் கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம கிருஷ்ணரை கொடுக்கலன்னா அதுவும் வைலன்ஸ், ரைட்? பேரண்ட்ஸா பசங்களுக்கு நம்ம கிருஷ்ணரை கொடுக்கலன்னா அதுவும் நம்ம அவங்களுக்கு பண்ற வைலன்ஸ். ஐயோ மாதாஜி எங்க பசங்க கேட்கவே மாட்டாங்க, கொடுங்க அப்படின்னா ஃபோர்ஸ் பண்ணுங்கன்னு இல்ல, நம்ம எப்படியெல்லாம் சொல்லணுமோ சொல்லிட்டோம். இப்ப நம்ம கிளாஸ் எடுக்கிறோம், அவங்க எங்கேயோ காதுல கேட்கும். மோஸ்ட் ஆக்டிவ் பாயிண்ட் அது. ஸ்டடிங் த ஸ்கிரிப்சர், ஸ்வாத்யாயா. இதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட கேட்க போறேன், கிருஷ்ணர் பக்திக்கு வரத்துக்கு காரணம் என்ன? வை ஃபர்ஸ்ட் நம்ம கிருஷ்ணர் மேல ஏதோ ஒரு லைக்கிங்கோ ஏதோ ஒண்ணு இல்ல, கிருஷ்ணரோ ஏதோ ஒரு தேவருக்கு மேல வருதுன்னா எதனால வருது? அவங்க மேல நம்பிக்கை இருக்கு. எக்ஸலென்ட். நம்பிக்கை நம்பிக்கை வருது, ரைட்? சோ நம்பிக்கை வருது. அந்த நம்பிக்கை ஒரிஜினா எதனால? அதாவது வாட் இஸ் த காஸ் ஃபார் த நம்பிக்கை? நம்பிக்கை வரதுக்கு 2 ரீசன் இருக்கு. ஒரு ரீசனோ 2 ரீசன், ஏதோ ஒரு ரீசன் இருக்கணும், ரைட்? என்ன அந்த ரீசன்? நம்ம துன்பங்களை என்ன பிரபு? நம்ம துன்பங்கள் கஷ்டங்களை போக்குவார்ன்ற ஒரு நம்பிக்கை மாதாஜி. ஓகே, எந்த ரீசன்னால நம்பிக்கை வருதுன்னு வரல. அந்த நம்பிக்கை இப்ப நம்ம பிரச்சனை பக்கத்து வீட்டுல போக மாட்டோம் இல்லையா? கரெக்ட் ஆன்சர். பயத்தினால பக்தி வருது. அந்த பயம் வரதுக்கு கூட ஒரு ரீசன் இருக்கணும். நம்பிக்கை இஸ் ரைட் வேர்ட். சோ இந்த நம்பிக்கை எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகத் சேவையா, யாரோ ஒருத்தருக்கு நம்ம சேவை செஞ்சிருப்போம். யாரோ ஒருத்தர் ரோட்ல போறோம் இல்ல, வைஷ்ணவ சேவை செஞ்சிருப்போம். அதனால என்ன ஆகுது? அந்த மகத் சேவைனால அந்த மர்சி டிஃபரண்ட் ஆகுது. கிருஷ்ணர் கிட்டயும் வரும் அது. தட் இஸ் ஆல்சோ கால்ட் அஞ்ஞாத்த சுக்ருதி. தெரியாம கூட நம்ம சேவை செஞ்சிருக்கலாம். அங்க இருந்து ஸ்டார்ட் ஆறதுதான், அதுல இருந்துதான் ஸ்ட்ரக் தான் வரும். இது நம்மளுக்கு தெரியாத சீக்ரெட். சரி, ஸ்ரத்தான அர்த்தம் என்ன? டிரான்ஸ்லேஷன் இல்ல, மீனிங். நம்பிக்கை. நம்பிக்கைனா யார் மேல நம்பிக்கை மாதாஜி? பக்கத்து வீட்டு அங்கிள் மேலயா? கடவுள் யாருன்னே எனக்கு தெரியாது மாதாஜி. இப்போ எப்படி நம்பிக்கை வரும்? ஹவு டு ஐ நோ காட்? ஸ்ரத்தானா ஆண்டவன் மேல நம்பிக்கை, அதுல டவுட் இல்ல. பட் ஹவு வில் ஐ நோ அவர் தான் காட் அப்படின்னு? பேஸ் நம்ம இவங்க கிட்ட போனா நமக்கு நல்லது நடக்கும். நம்ம அதெல்லாம் தியரி. இப்ப புஷ்பா மாதாஜி கிட்ட சொல்றேன், ஜானகிராமன் மாதாஜி தான் சாமின்னு அவர் சொல்லிட்டு திரியிறாரு. அப்ப அவர் மேல நம்பிக்கை கரெக்ட் தானே? நீங்க தானே சொன்னீங்க ஸ்ரத்தா நம்பிக்கை. ஜானகிராமன் பிரபு தான் காடுன்னு சொல்றாரு. சோ அவரை நம்ம கும்பிடலாமா? ஏன் இல்லன்னு சொல்றீங்க? புஷ்பா மாதாஜி சொல்லி. பாகவதம் படிக்கிறதுனால வருது மாதாஜி. பாகவதம் என்றது என்ன? வேத அந்த. சோ பேசிக்கலி பாகவதம் இல்ல, எல்லா வேதங்களை நம்புறது. சோ ஆஸ் பர் வேதம். ஹரே கிருஷ்ணா. எஸ், நான் பேசணும். ஹரே கிருஷ்ணா. சாஸ்திரங்கள் மேல நம்பிக்கை, ரைட்? சாஸ்திர பிரமாணம் மேல நம்பிக்கை. சோ சாஸ்திரம் நம்பிக்கைன்றது நம்பிக்கை ஆன் சாஸ்திரா. ஆண்டவன்ன்றதே தெரியாது. சோ எதனா அந்த சாஸ்திரங்கள் வேத வாக்குன்னு சொல்லுவோம், கிண்டலா சொல்லுவோம். நான் பெரிய வேத வாக்கு, வேதத்தின் வாக்கு அவ்வளவு பெர்ஃபெக்ட்ன்றது தெரியாமலே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் காலகாலமா. அதுதான் விஷயம். நெக்ஸ்ட் டிடி என்றவர் யாரு? அர்ச்ச விக்கிரகா அப்படின்னா என்ன? கடவுள் தான் மாதாஜி. 4 கைகள் ரூபம் கொண்ட பகவான் மாதாஜி.
கோயில்ல இருக்கிறது வெரி நைஸ். கோயில்ல இருக்கிறது Yes. அது அர்ச்ச விக்கிரகம். பகவான் வந்து Archa Vigraha. கோவில்ல So Archa Vigraha is also incarnation of Lord. இப்போ Archa Vigraha, Vigraha okay. Archa அப்படினா Archa Vigraha என்ன actual meaning? English meaning or Tamil meaning? நம் கல் மண் இவைகளால் செய்யப்பட்ட ஒரு விக்கிரகம். பொருள். வழிபடக்கூடிய விக்கிரகம் மாதாஜி. வழிபடக்கூடிய வழிபடக்கூடியது. So it has a form, it's tangible. ஆனா இது வந்து பௌதிக என்ன பொருளால பண்ணப்பட்டிருக்கு இதெல்லாம்? அதான் கல் மண் மரத்துல, பொண்ணுல, உலோகங்கள், மரத்தால பஞ்ச உலோகங்களால லோகத்தால ரத்தினங்கள், செய்யப்பட்ட ஓவியம், அது எல்லாமே மாதாஜி. எல்லாத்தையும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அது இல்லாத Yes. நெறி, அதாவது தர்மப்படி என்னென்ன மந்திரங்கள் சொல்லணுமோ முறையா செஞ்சு அது உயிர் விட்டுறாங்க. உயிர் போயிட்டு. அதுக்கு பிறகுதான் நம்ம கும்பிடுறோம். சும்மா Okay, சிலையை so கும்பிடுறதில்ல. ஓகே, அது Basic-ஆ வந்து வந்து பேசிக்கலி பிராண பிரதிஷ்டை சொல்றீங்க. ஆமா. சோ பிரபு சொன்ன ஆமா. மாதிரி அந்த அச்ச விக்கிரகம் 8 மெட்டீரியல் எலிமெண்ட்ஸ்ல பண்ணாலும் என்ன ஆகுது? அது வந்து பான பிரதிஷ்டை பண்றச்சே அதுக்கு வந்து உயிர் வருது. பட் அந்த பஞ்ச லோகம் அப்படின்னு சொல்றது என்னன்னா, நம்ம எல்லாமே நம்ம எர்த், வாட்டர், ஃபயர் அதை பத்தி சொல்ல. இங்க என்னெல்லாம் மெட்டீரியல் எலிமெண்ட்ஸ் இருக்குன்னா, மண்ணு, கல், ஸ்டோனு, ஜுவல், ரைட், நகைகள், இன்ஃபேக்ட் லோகம். தண்ணி, பெயிண்டிங்கு, ரைட், மெட்டல், இதெல்லாம் இல்லாம இன்னொரு எலிமெண்ட்டும் இருக்கு. என்னன்னா நம்ம மனதாலையும் பண்ணலாம். மாதாஜி மனதால பண்ணலாமா மாதாஜி? அப்ப டெய்லி நான் மனசுல பண்ணட்டா? டெய்லி மனசால சாப்பிடுறீங்களா? மாட்டோம்ல, வாயால தானே சாப்பிடுறோம். அதனால டெய்லி உடம்பால பண்ணிடுங்க. எப்பமாவது ஒரு தடவை மாட்டணும்னா இந்த மாதிரி பண்ணும். இது வந்து எப்பமாவது மாட்டோன்றதுக்கோசரம் நாமனிஷ்ட பிரபு எனக்கு சொன்னார், ஒரு சுச்சுவேஷன் உனக்கு வரும். அதெல்லாம் இல்ல பிரபு, எப்படி இருந்தாலும் நான் பண்ணுவேன். வரும் உனக்கு கண்டிப்பா. அப்போ வந்து ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னாரு. ஏன் ரொம்ப முக்கியம்னா, சாஸ்திரங்கள்ல இது இருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல சொல்ல மாட்டோம். சொன்னா எல்லாருமே அதை ஆரம்பிச்சிடுவோம். நம்ம எல்லாருமே தான் சொல்றேன். அதனால வந்து ஏன்னா ஒரு தடவை பிரபுபாத் வந்து சொன்னாராம், என்னப்பா நீ சேவை செய்யலையா? நான் மனசாலேயே சேவை செஞ்சுட்டு இருக்கேன்னு. சரிப்பான்னு போனாரு. ஒரு கோயில்ல இருக்கிற டிவோட்டி தான். அதுக்கப்புறம் அவர் வந்து பிரசாதத்துக்கு வந்தாரு. என்னப்பா பிரசாதம்? நீ போப்பா, நீ மனதாலேயே பிரசாதம் சாப்பிட்டுரு அப்படின்னாரா பிரபுபாத். ஏன்னா அதான் ஒரு டீச்சரோட பியூட்டி, ரைட்? எப்பவுமே கத்த மாட்டாரு, எதுவுமே பண்ண மாட்டாரு, புரிய வைப்பாரு. ஐயோ பிரபு, மனதால பண்ற லெவலுக்கு இருந்தேன்னா, மனதால பண்ற லெவல்ல இருக்கிறவங்க அந்த லெவல். எக்ஸெப்ஷன்னா ஒரு நாள் நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்கலன்னா நம்ம மேனேஜ் பண்ணுவோம். நம்மளால ஒரு வேலையே முடியாது, அது வேற வச்சுக்கோங்க. பட் நான் சொல்றது அப்படி இருக்கச்சே அவங்களால பண்ண முடியும், ரைட்? அப்படின்றது என்னன்னா, அது வந்து எக்ஸெப்ஷனல். அப்படி ஒரு சுச்சுவேஷன் வருது, நம்ம எங்கேயோ போறோம், டிராவல் பண்றோம், அங்க இல்லவே இல்லை, நம்மளுக்கு சான்ஸே கிடைக்கலன்னா நம்ம பண்றது அப்படின்னு. இந்த வந்து அந்த என்ன பியூட்டி அப்படின்னா, ஸ்டோன், ஓகே, சொல்லாத ஒரு ஐட்டம். நீங்க வந்து வுட், ரைட்? வுட்டு, மண்ணுன்னு சொன்னீங்க. மண்ணுலயே மரம் ஒரே சொன்ன ஒரு மாதாஜி. செகண்ட். நோ ப்ராப்ளம். ஸோ வுட், ஓகே, மரம் சொன்னீங்க. சாண்ட் அண்ட் கிளே ரெண்டா ஸ்பிளிட் ஆகுது, ரைட்? ஸோ இது அண்ட் மனதிலையும் பண்றது. ஸோ மென்டல் ஃபார்ம். ஸோ ரிப்பீட் பண்றேன். ஸ்டோனு, அதாவது கல்லு, வுட்டு, அதாவது மரக்கட்டை, மெட்டல், பிராஸ், சில்வர், கோல்டு, எப்படி வேணா, நகைகள், ஜுவல்ஸ், ஸ்பெஷல் ஸ்டோன்ஸ், பேஸ் ஸ்டோன்ஸ், என்ன வேணா வச்சுக்கோங்க. பெயிண்டிங், கலர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்புறம் சாண்டு, கிளே, மனதால. ஸோ இந்த மாதிரி 7 ஃபார்ம்ல பண்றது, ரைட்? சாரி, 8 ஃபார்ம்ல, அதான் அச்ச, ரைட், விக்கிரகா அப்படின்னு. இது பௌதிகமான பொருள் இல்லை, இது ஆன்மீக பொருள். ஏன்னா ஆன்மீகம் அப்படின்னாலே, ஸோ சேரிட்டி பத்தி பார்த்தோம். மர்சியன்னா கருணை, ஸ்டடிங் ஸ்கிரிப்சர், ஸ்வாத்யாயா அப்படின்வாங்க, பயஸ் ஆக்டிவிட்டி. இதெல்லாம் வந்து அவர் ப்ராமிஸ் பண்ணி எடுத்திருக்காரு. ஆனாலும் எனக்கு வந்து ஏதோ ஒரு கேப் மனசுல, என்ன கஷ்டம் அப்படின்னா, அதை வந்து ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரால தான் முடியும். அதனால ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஆனவர் நாரதர். அதுதான் நம்ம வந்து, நம்மளோட சம்பிரதாயம் பேர் என்ன? கௌடி வெரி நைஸ். பிரம்ம கௌடிய சம்பிரதாயம். மதுவ சம்பிரதாயம். பிரம்ம கௌடிய மாதவ சம்பிரதாயம். மதுவ சம்பிரதாயம். நார்த்ல மதுவ, சவுத்ல மாதவ. பேசிக்கலி மாதவேந்திர. ஸோ பேசிக்கலி பிரம்ம கௌடிய மாதவ சம்பிரதாயத்துல நம்ம ஃபாலோ பண்றோம். ஸோ இதோட இந்த செஷன் முடியுது. வாஞ்சா கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபியேவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். Srila Prabhupada ki jai. Namacharya Haridas Thakur ki jai. Hare Krishna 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 Hare Hare, Hare Ram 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 Hare Hare. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? மாதாஜி ஹரே கிருஷ்ணா. நீங்க சொன்ன மாதிரி இப்ப நான் வந்து யூஎஸ்ல இருக்கிறதுனால துளசி கிடைக்கல மாதாஜி. அதனால நான் என் மனசாலேயே வந்து துளசியை போடுற மாதிரி நினைச்சுக்கிட்டு தான் டெய்லி போடுறேன். நான் வேற வழி இல்லை, என்ன பண்றதுன்னு. No problem. Totally fine. Hare Krishna மாதாஜி. இங்க கிடைக்காது இல்ல.
மனதால பண்ற ஒரு பிராமணர் எவ்வளவு பியூரா பண்ணாருன்னா சூடு கரெக்டா இருக்குமான்னு விரல் விட்டாராம். அப்புறம் அப்படின்னு அவர் டிரான்ஸ்ல இருந்து வெளில வந்த அப்புறம் விரல் வந்து பேர்னே இருந்துச்சு. மனசுக்கு அவ்வளோ எஃபெக்ட் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. இது வந்து அந்த காலத்துல சொன்ன புஸ்தகத்துல வேதங்கள் இருக்கிறது ஒண்டி இல்ல. இப்பவுமே அந்த இது வந்து சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கா திங்க் பண்ணா. அதுக்கு என் பொண்ணு ஏதோ படிச்சு கூட சொன்னா. அந்த பேர்ன் ஆறது உடம்பு அதுக்கு ஒரு பர்டிகுலர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு கதை கூட இருக்கு மாதாஜி. ஒரு ராஜா வந்து ஒரு கோயில் கட்டாராம் பகவானுக்கு. இன்னொரு பிராமணர் வந்து போக முடியலையா, ஒரு பக்தர். அவர் என்ன செஞ்சாரோ மானசீகமா அவர் வந்து அந்த அதே கோயில வந்து கட்டினாராம். அப்போ அதுக்கு வந்து இது பண்றப்போ திறக்கிறப்போ பகவான் வந்து மானசீக கோயிலுக்கு தான் போனாராம் மாதாஜி. போனாரு. ஆமா. அப்படின்னு ஒரு கதை அப்படி இருக்கு மாதாஜி. பூசலார் புஷ்ப மாதாஜி. பூசலார் தான் மனசுலயே பூசனார். வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. அவ்வளோ எஃபெக்ட். ஓகே. சோ அதனால நீங்க கூட டெய்லி கிருஷ்ணரை பார்க்கணும்னா மனசுக்குள்ள இருக்கிற அவரு பரமாத்மா, நம்ம ஹார்ட்ல இருக்கிறவர் இப்ப பரமாத்மா 400 ஃபார்ம் இல்ல 200 ஃபார்ம் கிருஷ்ணர். அவருக்கு நம்ம சாட்சாத் நம்மளும் சேவை செய்யலாம். ஹரே கிருஷ்ணா. இதோட நான் முடிச்சுக்கிறேன். வாஞ்ச கல்பதருபியச்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீலா பிரபாத் ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் ठाकुर ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே